வைலட் போத்த மாதிரி எங்கே பாருங்க இந்த பூ தாங்க பூத்துன்னு இருக்கு. பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. சரி அதான் வீடியோ கவர் பண்ணலாம். இங்கே பாருங்க எங்கே சுற்றிலுமே இந்த பூ தான் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது. இது என்னன்னு தெரியல, ஆனால் செம்ம அழகாக இந்த எல்லா இடத்துலையும் எங்களோட தோட்டத்தில் அது பாட்டு கிடக்குதுங்க. இங்கே பாருங்க செம்மையாக இருக்குல்ல. இது என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது அப்படியே பறித்து தொட்டியில் போட்டால் வாடிட்டுருங்க. தேங்க்யூ.